ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் டு எக்ஸ்ப்ளோர். இப்போ நம்ம இந்த வீட்டில் எங்கே போக பண்ண வந்துட்டு சேரா எல்லன்னு சொல்லி வாட்டர்ஃபால் இருக்குது. எங்கேருந்தா மாத்தலேருந்து பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 95 கிலோமீட்டர் மாதிரி போக வேண்டியது மாத டவுன்லேருந்து. அது எது தம்பூர்லேருந்து இருந்துருந்தா ஒரு 75 கிலோமீட்டர் மாதிரி கோர்ஸ் தூரத்து இருக்குது. ஆனால் உண்மையிலே வாட்டர்ஃபால் உண்மையிலே சட்டப்படி வியூவில் ஓட்ட போகணும் அது. ஸோ அதுக்கு நான் வந்து நாங்கள் மாத்தலேருந்து வந்து இப்போ நாவில் அந்த ஒரு ஏரியாவில் இருக்குது. இப்போ இங்கேருந்து இன்னொரு 60 கிலோமீட்டர் மாதிரி பொறுத்தவரைலாம் இருக்குது. நாவில் வந்துருச்சு. நான் வந்து இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த கடை கொஞ்சம் பரவாயில்ல இந்த சுக்கிங் மாதிரி இருக்கிறதால நாங்கள் வேறு இடத்த போனாங்க முடிச்சுட்டா போய் நாவில் இருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எங்கேருந்து வாரீங்க, உங்களுக்கு இங்கே அளவுக்கு லேஸு அதுக்கேற்ற மாதிரி லொக்கேஷனை போட்டு நீங்கள் போய்க்கு வெள்ள அடிக்கும். உண்மையிலேயே வந்துட்டு இது வந்து ஒரு நல்ல ஏரியா வந்து மாச்ச டிஸ்ட்ரிக்டில் வர இடம் வந்துட்டு அதில் வந்து நல்ல வியூ உள்ள இடம். நீங்கள் போகிற நீ இருக்கும் கோயில் அதே மாதிரி வீட்டபிள் பார்த்த ஐடியாவும் அந்த ரெண்டும் ஒரே ரூட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டையும் ஒரே டைமில் கவர் பண்ணி போயிடும் மாதிரி. ஸோ நாங்கள் ஜெர்னி ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம அந்த நடத்த தான் சேர போர்ட் போட்டிருக்காங்க. ஸோ அது பக்கத்தில் யோசிச்சு ஒரு பார்க்கிங் இடம் கொண்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து பைக்கெல்லாம் பார்க் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ பைக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகல, பைக்கில் வெயிட் அடிக்குங்கிறதால பைக்கில் நம்ம எடுத்து போகல. பைக்கெலாம் வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு சேஃப்டிங்கிறது சரியாக தெரியல. ஏன்னா நம்ம கூட இன்னொரு பைக் பார்ட்டி வந்துச்சு. ஸோ அவங்களும் வச்சுருக்காங்க. எல்லா ஒரு நம்பிக்கையில் தான் நான் போயிட்டுருக்கேன். இறங்குற வழி குத்துண்டு மானமூசாய மலை இருக்கிற மாதிரி அதுக்குள்ளே போய் பார்த்து முடிக்கிறோம். மக்கள் சுற்றுலா மண்டபத்துக்கு நுழையும் அனைத்து சுற்றுலா பயணம் அனுமதிச்சு பெற வேண்டும். அப்போ இது பார்க்கிங்கா? சரி, டிக்கெட்டுக்கு என்ன 50 மீட்டர் சேரலை போட்டிருக்காங்க. 50 மீட்டர் தான் வருமானு பார்த்துக்கு வந்துடும். டிக்கெட்டுக்கா எவ்வளோ? ஆப்பிட்ட ஓகே அடை ஓ ஏய் லைக் தெரியுது. Riverston patah lagi ya, dumne, ginian tuh. Hah? Ginian tuh dumne nih, Riverston patah kan? Hah? Dumne nih gila? Nih, gila nih. sama gini. Lihat deh nih. நம்ம டிக்கெட் சந்திக்கலாம். அக்கல்ஸ் பாதுகாப்பு போனாலும் மாத்தலை ரிவர்ஸ்டன் நுழைவாய். இல்லை நமக்கு என்ன சோமாச்சம்மா நடந்துருச்சுன்னா ட்ரோனை உடையலான்னு சொல்லிட்டாங்க. குள்ளே உடையலாதான் இதாண்டு குள்ளே காய்ச்சான். சரி, எவ்வளோ ஆசையில் வந்துடா அப்போ இவ்வளோ ட்ரோன் வீரோட ஓரில் விழுந்திங்க. சரி, நமக்கு அமைக்க இல்லை அவ்வளோதான். அந்த டைம் ஒரு வகைக்கு நல்லது தான். ஏன் சம் டைம் இப்போ நாங்கள் வந்துட்டு தெரியாமல் கொண்டு போய் விட்டோம்னா அதுக்கப்புறம் வர பிரச்சனைகள் பெரிய பிரச்சனை வரும். ஏதோ நல்ல ஒன்று இருக்குது அவ்வளோதான்.
ஃபுல் ட்ரெக்கிங் தான். 50 மீட்டர் தான் சொல்லினாலும் 50 மீட்டர் ஃபுல் ட்ரெக்கிங் கொண்டு தான் போகிறோம். இப்போதைக்கு பிரச்சனை நாங்கள் இறங்கி போகிறோம். இவரைக்குள்ள தான் மிச்ச புதுனம் இருக்கு. இந்த புராண காலத்து இடமா இதாண்டி ஃபுல்லாக மலையெல்லாம் போட்டு மலைக்குள்ளால் இறங்கி போகிறோம். செரலை பொறுத்தவங்க 2 வியூ ஒன்றைக்கு நிறைய டிக்கு வந்து பார்த்தீங்க. இந்த கோயிலுக்குள்ள போகிற மாதிரி வியூ ஒன்று இதுதான் அது. என்ன கவலை இவ்வளோ அழகான இடத்துக்கு வந்துட்டு டோனை விட்றாங்களே அவ்வளோதான். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா புராதன காலத்து அந்த நதி ஆதிவாசியை வாழ்ந்த இடம் மாதிரி தான் எப்படி இந்த கொகம் மாதிரி இருக்கிற அதில் சட்டப்படி வியூ உண்டு. அந்தால இறங்கி வந்தோடனே 2 வியூ பார்க்கல. மொபைல் வியூ தான் இது. இது வாரம் இது வந்து உள்ளூர் போகிறோம். இப்படியே முடிய இந்த மாதிரி இணைப்பில் இறங்கிட்டு அப்படியோ இருக்காது. இந்த வியூ எப்படி வேறு லெவலில் இருக்குது. இவ்வளோ குகைக்குள்ளே நிற்க நம்ம உண்மையாக தண்ணி விழுது அதே மாதிரி ஃபீலிங் தான் அது. இந்த ஓர லெவல் ஏரியாது கட்டப்படி இடம். இதே மாதிரி வேறு இடம் எங்கே இருக்குமா எனக்கு சரியில்லை. உண்மையிலே வேறு லெவல் பிளேஸ். ஓகே நெக்ஸ்ட் உண்மை இப்போ இதை பார்த்து முடிச்சிட்டோம். அப்படி இருக்கிற கீழ் வியூ பார்க்க போவோம். போகலே போட் போட்டு எச்சரிக்கை பாதுகாப்பற்ற பிளேஸ் நீராட தவிர்க்கவும். குளிக்கிறதுக்கு டேஞ்சரான இடம் தான். மரச்சாலான் போட்டிருக்கான வாவ் சேரா எல்ல வியூ முடிஞ்ச மாதிரி இவடத்தை ஒரு பட்டு மாதிரி வச்சுக்காங்க. நம்ம சரியா டிரெக்டாக முன்னுக்கால போய் பார்ப்போம். ஆபத்தின் ஓட்டியா இப்போ கம்மி பொடிய மாதிரி ரெஞ்சால குடிக்கானது.
கட்டப்படி உண்மையில் காய் எப்படி என்ன கவலை ட்ரோன் இல்லை ட்ரோன் நம்ம மேலே அந்த மேல் வியூவில் விட்டு அப்படி எடுத்து இன்னும் ஒரு விட்டுருக்கலாம் நல்ல பண்டிகை இன்னும் செய்கிற வாங்கி எடுத்துட்டானது உண்மையில் சரியான ஆழமாகி தான் இருக்குது பச்சை டார்க் பச்சை இருக்கு இது ரெண்டு ஆழம்தான் ஓகே கேஸ் இது ஃபைனல் வியூ தான் மேலே இங்கே மண்ணை குளிக்க டேஞ்சர் ஆகி மற்ற சம்டைம்ஸ் வந்துட்டு இடத்துல குளிச்சிங்கன்னா சேஃப்டியாக இருக்கலாம் ஸோ இப்போ இது அவ்வளோதான் மேலே வந்துட்டு ரிவர்ஸ்டனுக்கு வரணுங்கடா வந்து பார்க்குது போகிற லெவல் வியூ ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று ஸோ இதை மறந்துடாமல் நம்மளோட எக்ஸ்ப்ளோரேஷன் யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அண்ட் கட்டாயம் இந்த வீடியோ எப்படி கமெண்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி கமெண்ட் தான் இந்த வீடியோ இன்னும் நிறைய வீடியோ செய்ய சான் நீங்கள் ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ நிறையக்குள்ளே காட்சி போகிற மாதிரி இன்னொரு வீடியோ சந்திப்போம் அண்டு பா